இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை. டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருப்பதால் பெண்கள் தாங்கள் சமைத்த உணவுகளை நீண்ட நாட்கள் பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் ஃப்ரிட்ஜில் சமைத்த உணவுகள் அனைத்தையும் வைத்து மீண்டும் சூடேற்றி சாப்பிடக்கூடாது. இதனால் உடலுக்கு தான் தீங்கு விளையும். எப்படி சமைத்த உணவை ஃப்ரிட்ஜில் வைப்பது நல்லதில்லையோ அதேபோல் நாம் வாங்கும் முட்டையையும் ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிடுவது ஆரோக்கியமற்றது என்று ஆராய்ச்சியாளர்கள் சமீபத்தில் கண்டறிந்துள்ளனர். அறை வெப்பநிலையில் வைத்து பராமரிக்கும் முட்டைகளை விட ஃப்ரிட்ஜில் வைத்து பராமரிக்கும் முட்டைகள் விரைவில் கெட்டு போய்விடுமாம். அதிலும் மிகவும் குளிர்ச்சியான இடத்தில் பராமரிக்கும் போது அவை பாலை போல் திரிந்து விடுகிறதாம். ஐரோப்பிய முட்டை மார்க்கெட்டிங் ஒழுங்கு விதிகளின்படி முட்டையை மிகவும் குளிர்ச்சியான இடத்தில் பராமரித்து பின் அறை வெப்பநிலைக்கு கொண்டு வரும்போது முட்டையின் மேல் அதிகம் வியர்த்து முட்டையின் ஓட்டில் உள்ள சிறு துளைகள் வழியே பாக்டீரியாக்கள் வேகமாக வளர்ச்சியடைந்து உள்ளே செல்லுமாம். எனவே முட்டையை வாங்கினால் அதை உடனே சமைத்து சாப்பிடவிட வேண்டும் அல்லது அறை வெப்பநிலையிலேயே பராமரிக்க வேண்டும். நாம் வாங்கும் முட்டை ஃப்ரெஷ்ஷாக இருந்து அதில் மேல் தோல் நீங்காமல் ஒட்டி கொண்டிருந்தால் அந்த முட்டையை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் வாங்கிய முட்டையில் சால்மோனெல்லா இருந்து அதை ஃப்ரிட்ஜில் வைத்து பராமரித்தால் இதர முட்டைகளும் அந்த கொடிய பாக்டீரியாவால் தாக்கப்படும். எனவே இதனை தவிர்க்க வேண்டுமெனில் அறை வெப்பநிலையிலேயே பராமரிக்க வேண்டும். ஒருவேளை முட்டையை பயன்படுத்தி கேக் செய்ய வேண்டுமெனில் முட்டையை ஃப்ரிட்ஜில் வைத்து பராமரிக்க கூடாது. ஏனெனில் ஃப்ரிட்ஜில் வைக்கும் முட்டையினுள் உள்ள கருவானது மிகுந்த குளிர்ச்சியுடன் இருப்பதால் அதை கொண்டு கேக் செய்ய நினைத்தால் அந்த கேக் கடினமாக இருக்கும். வாங்கிய முட்டை ஃப்ரெஷ்ஷாக உள்ளதா அல்லது கெட்டு போயுள்ளதா என்பதை அறிய ஒரு பெரிய பவுலில் நீரை நிரப்பி அதில் முட்டையை போட்டு முட்டை மிதந்தால் அந்த முட்டை கெட்டு போய்விட்டது என்று அர்த்தம். இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி.